நல்லா படிக்க சொல்லுங்க லாவண்யா சிஸ்டர் பிள்ளைங்கள. நல்லது கெட்டது உட்கார்ந்து பேசுங்க குழந்தைங்க கிட்ட. உலகம் எப்படி இருக்கு? மனிதர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க? எப்படியெல்லாம் இருப்பாங்க, இருப்பாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி நடந்துக்குவாங்க, எப்படியெல்லாம் ஏமாத்துறதுக்கு பிளான் போடுவாங்க. இதெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் குடுத்து வளங்க லாவண்யா சிஸ்டர். ஏன்னா வெளி உலகம் வந்து குழந்தைங்களுக்கு இப்ப நெறைய தெரியுது. தெளிவா தான் இருக்காங்க நம்ம பசங்க. இருந்தாலும் சில விஷயங்கள நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டிய சில விஷயங்கள நீங்க சொல்லிக் குடுங்க குழந்தைங்களுக்கு. சரிங்களா? லாவண்யா சிஸ்டர். ஒருத்தரையும் நம்பாதன்றத முதல்ல சொல்லிக் குடுங்க குழந்தைங்களுக்கு. அப்பா, அம்மாவ தவிர இந்த உலகத்துல யாரையும் முழுசா நம்பாத. அப்படின்றதையும் சொல்லிக் குடுங்க குழந்தைங்களுக்கு. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு. ஏன்னா நெறைய நல்லவர்களும் இருக்காங்க சிஸ்டர். ஆனா சில கெட்ட மனிதர்களும் இருக்காங்க. அதனால மத்தவங்கள பார்த்தாலும் நமக்கு பயமா இருக்குல்ல? லாவண்யா சகோதரி.